காவேரி டெல்டா தமிழகத்தின் நெற்களஞ்சியம். இது காவிரி ஆற்றின் கரையோரம் மத்திய மற்றும் கிழக்கு மத்திய தமிழகத்தை உள்ளடக்கிய பகுதி. காவிரி டெல்டாவின் எல்லைகளாக தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை மற்றும் திருவாரூர் அமைந்துள்ளது. 2018ஆம் ஆண்டு நவம்பர் 16ஆம் நாள் வங்காள விரிகுடாவினுள் நீண்டிருக்கும் இந்திய தீபகற்பத்தின் முனையான வேதாரண்யம் வலுவான கஜா சூறாவளியின் மையப்பகுதியில் சிக்கியது. இந்த சூறாவளி தமிழகத்தின் வளமான காவேரி டெல்டா பகுதியின் நிலப்பரப்பு வழியே கடந்து ஒரு பேரழிவை ஏற்படுத்தி சென்றது. கஜா சூறாவளி கடந்த அரை நூற்றாண்டில் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு கடுமையான சீரழிவை டெல்டா பகுதியில் ஏற்படுத்தியது. மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய இச்சூறாவளி காற்றானது மரங்கள், குடிசைகள், ஓட்டு வீடுகள் மற்றும் அதன் பாதையில் அமைந்திருந்த அனைத்து கட்டமைப்புகளையும் சேதப்படுத்தி சென்றது. மாநிலத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினத்தை உள்ளடக்கிய டெல்டா பகுதி முழுவதையும் மட்டுமல்லாமல் அருகிலுள்ள புதுக்கோட்டை மற்றும் திருச்சி, திண்டுக்கல்லின் உட்பகுதிகளிலும் இச்சூறாவளி ஒரு பேரழிவை ஏற்படுத்தி கேரளா வழியே அரபிக்கடலை அடைந்தது. கஜா சூறாவளியின் தீவிரத்தால் மின் கட்டமைப்பின் மிக உயரழுத்த மின் கோபுரங்கள், உயரழுத்த மற்றும் தாழ்வழுத்த மின் கம்பங்கள், உயரழுத்த மற்றும் தாழ்வழுத்த மின் கம்பிகள் மற்றும் மின் மாற்றிகள் பெருமளவில் சேதமடைந்தது. இதன் தொடர்ச்சியாக சுமார் 3,32,000 மின் கம்பங்கள் அடியுடன் சாய்ந்தன. இதன் காரணமாக 66 லட்சம் மின் இணைப்புகள் செயலிழந்தன. சுமார் 42 மிக உயரழுத்த மின் கோபுரங்களும் 32,100 கிலோமீட்டர் மின் வழித்தடங்களும் 1,655 மின் மாற்றிகளும் மிக கடுமையாக சேதமடைந்தன. மிக உயரழுத்த மற்றும் உயரழுத்த வழித்தடங்கள் கடுமையாக சேதமடைந்ததால் 200க்கும் மேற்பட்ட துணை மின் நிலையங்கள் செயலிழந்தன. கஜா புயலினால் மின் கட்டமைப்புக்கு ஏற்பட்ட சேதமானது கடந்த காலத்தில் தானே, வர்தா மற்றும் ஒக்கி புயலின் போது ஏற்பட்ட சேதங்களை விட பல மடங்காகும். கஜா புயலின் தாக்கத்தால் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு ஏற்பட்ட சேதம் சுமார் ரூபாய் 2,380 கோடியாக மதிப்பிடப்பட்டுள்ளது. புயலின் தாக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் மிக கடுமையாக இருந்ததால் மாண்புமிகு முதலமைச்சரின் உத்தரவின்படி மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் மின்வாரிய தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர், முதன்மை செயலாளர் எரிசக்தி துறை,
இணை மேலாண்மை இயக்குனர், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம். மேலாண்மை இயக்குனர், தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம். இயக்குனர், மின் தொடரமைப்பு திட்டங்கள். இயக்குனர், பகிர்மானம் மற்றும் இயக்குனர், உற்பத்தி ஆகியோர் சீரமைப்பு பணிகளை மேற்பார்வையிட புயலால் பாதிப்புக்குள்ளான பகுதிகளுக்கு விரைந்து சென்று அங்கேயே முகாமிட்டு தொடர் ஆய்வு செய்தனர். முந்தைய புயலின் அனுபவத்தின் அடிப்படையில் தேவையான பொருட்களான மின் கம்பங்கள் மற்றும் மின் கம்பிகள் இருப்பில் வைக்கப்பட்டதுடன் பணியாளர்கள் வாகனங்களுடன் தயார் நிலையில் இருந்தனர். சேதங்கள் இம்முறை மிக கடுமையானதாக இருந்ததால் இம்மாவட்டங்களின் மின் கட்டமைப்பு முழுவதும் மீண்டும் புதிய மின் இணைப்புகளை உருவாக்குவது போல் ஆனது. சீரமைப்பு பணிகளை 24 மணி நேரமும் மேற்கொள்ள தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களும் பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மாவட்டங்களில் உள்ள 9,000 தொழிலாளர்களும் பிற மாவட்டங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட சுமார் 15,000 தொழிலாளர்களும் சீரமைப்பு பணியில் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டனர். இது தவிர அண்டை மாநிலங்களான ஆந்திர பிரதேசம், கர்நாடகா மற்றும் கேரளாவிலிருந்து 2,000 பணியாளர்களும் மற்றும் புயலால் சாய்ந்த மரங்களை அகற்றுவதற்காகவே நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்திலிருந்து 500 பணியாளர்களும் சீரமைப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கையிருப்பில் வைக்கப்பட்டிருந்த தளவாட பொருட்களை தவிர தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்தும் தளவாட பொருட்கள் உடனடியாக சீரமைப்பு பணிகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டன. மாண்புமிகு தமிழ்நாடு மின்துறை அமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் முகாமிட்டு சீரமைப்பு பணிகளை நேரில் சென்று ஆய்வு செய்ததுடன் அங்கு ஓய்வின்றி பணிபுரியும் அலுவலர்களையும் தொழிலாளர்களையும் ஊக்குவித்து போர்க்கால அடிப்படையில் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தேவையான அறிவுரைகளை வழங்கினார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நிவாரணப் பணிகளை நேரில் சென்று பார்வையிட்டதுடன் தொடர்ந்து கலந்தாய்வு கூட்டங்கள் நடத்தி சீரமைப்பு பணிகள் எவ்வித தொய்வுமில்லாமல் நடைபெற போதுமான நிதியையும் ஒதுக்கீடு செய்து கொடுத்தார். மாண்புமிகு துணை முதலமைச்சர் மற்றும் மாண்புமிகு அமைச்சர்கள் சேதமடைந்த பகுதிகளை ஆய்வு செய்து சீரமைப்பு பணிகள் விரைந்து முடிக்க தேவையான ஆலோசனைகளை வழங்கினார்கள். மேதகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு நேரில் சென்று ஆய்வு செய்து தேவையான ஆலோசனைகளை வழங்கினார். பாதிக்கப்பட்ட மாவட்டங்களின் பரப்பளவு சுமார் 25,000 சதுர கிலோமீட்டருக்கும் மேல் இருந்ததால் சீரமைப்பு பணியானது சவாலாக அமைந்தது. இருப்பினும் மழையையும் பொருட்படுத்தாமல் சீரமைப்பு பணிகள் இரவும் பகலும் போர்க்கால அடிப்படையில் தொய்வின்றி மேற்கொள்ளப்பட்டன.
தமிழ்நாடு மின்சார வாரிய அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களின் சீரிய முயற்சியால் மின் தொடரமைப்பு மற்றும் உயரழுத்த மின்பாதைகளில் ஏற்பட்ட சேதங்கள் சீரமைக்கப்பட்டு அனைத்து துணை மின் நிலையங்களும் ஒன்றின் பின் ஒன்றாக இயக்கத்திற்கு கொண்டு வரப்பட்டன. முதற்கட்டமாக அத்தியாவசிய சேவைகளான பொது மருத்துவமனைகள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் ஆகியவற்றிற்கு ஒரே நாளில் மின்சாரம் வழங்கப்பட்டது. முன்னுரிமை அடிப்படையில் மாநகராட்சி பகுதிகளுக்கு 3 நாட்களில் மின்சாரம் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளர்களின் கடும் உழைப்பால் நகராட்சி மற்றும் நகர பஞ்சாயத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மின் விநியோகம் ஒரே வாரத்தில் வழங்கப்பட்டது. மேலும் அனைத்து வீட்டு நுகர்வோர்களுக்கும் 2018 டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் மின் விநியோகம் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு மின்சார வாரிய பணியாளர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் கடும் உழைப்பின் காரணமாக கஜா புயலால் கடும் சேதத்திற்கு உள்ளான டெல்டா பகுதிகளுக்கு குறுகிய காலத்திலேயே மின் விநியோகம் வழங்க சாத்தியப்பட்டது. நாகை மாவட்டம் சிக்கல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கஜா புயலால் துண்டிக்கப்பட்ட இடங்களில் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டன. இதனால் மகிழ்ச்சியடைந்த அந்த பகுதி மக்கள் மேளதாளத்துடன் மின் ஊழியர்களை தோளில் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள். உயிரை பணயம் வைத்து உழைத்த மின்வாரிய ஊழியர்களை தோளில் சுமந்து ஆரவாரம் செய்தனர் அப்பகுதி மக்கள். பட்டாசு வெடித்து மேளதாளங்கள் முழங்க கைத்தட்டி மின்வாரிய ஊழியர்களுக்கு ஆரத்தி எடுத்து கிராம மக்கள் கொண்டாடினர்.